Hey guys, welcome back to my channel. என்னடா தண்ணிக்குள்ள உட்காந்து போஸ்ட் கொடுக்குறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரீசெண்டாக ubbalamadugu waterfalls போயிருந்தேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஒரு vlog மாதிரி ஷேர் பண்ணலாம் தான் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த போர்ட் பார்த்தீங்கல்ல, இதுலேருந்து தான் என்ட்ரன்ஸு. ஸோ இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனால் தான் உங்களுக்கு அந்த ஃபால்ஸ்க்கான மெயின் கேட் வரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் அண்டர்டேக் பண்ணியிருக்கிறதுனால ஃபுல்லாகவே உங்களை செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வர ஃபுட் ஐட்டம்ஸ் எதுவாக இருந்தாலும் செக் பண்ணி அனுப்புகிறாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி லிக்விட் சிகரெட்ஸ் அதெல்லாம் எதுவுமே உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. ஃபுட் உள்ளே அவைலபிளாக இருக்காது. நீங்கள் எதர் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம் ஆர் வெளியில் வாங்கிட்டு போகலாம். ஆனால் இது ரொம்பவே ஒரு அஃபோர்டபுளான ட்ரிப் இந்த சம்மருக்கு. ஜாலியாக நீங்கள் ஃபேமிலி ஆர் கப்புள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாவில் நீங்கள் எங்கே வேணாலும் வண்டியை ஸ்டாப் பண்ணி நீங்கள் பிக்சர்ஸ் எடுத்துக்கலாம். நாங்கள் போகும்போது ஒரு 12 o'clock ஆகிடுச்சு. ஸோ ரொம்பவே வெயிலாக இருந்ததுனால நாங்கள் கீழே இறங்கல, ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டை நோக்கி நாங்கள் போயாச்சு. ஸோ இதுக்கான என்ட்ரி ஃபீஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈச் பர்சனுக்கு 50 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் நீங்கள் என்ன டைப் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டில் போயிருக்கீங்களோ அதுக்கு தனித்தனியான சார்ஜ். உள்ள ஃபோட்டோ ஷூட் கூட எடுக்கிறாங்க. கேமரா எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கு 500 rupees சார்ஜ் ஆகுது. இந்த வாட்டர் இருக்க வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிக்சர்ஸ் எடுக்க ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் போகும்போது வெயிலாக இருந்தது எடுக்க முடியலன்னா நீங்கள் ஈவினிங் ரிட்டர்ன் வரும்போதும் எடுக்கலாம். இதோட ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் 8 AM ஈவினிங் 4 PM வரைக்கும். இது உள்ள தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குட்டி குட்டி மீன் ரொம்பவே பார்க்க அழகாக இருந்துச்சு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளோட்டிங் வாட்டர் தான். வாட்டர் ஒரு இடத்துல நிற்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் அருவி மாதிரி எங்கே பண்ணாலும் பாஞ்சிட்டே இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வியூ. ஸோ இது உள்ளே போனீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும் ஃபுல்லாகவே. இப்போ ஒரு மெயின் ஸ்டெப் வரும். ஸோ அதுலேருந்து நீங்கள் இந்த ஸ்டெப்லேருந்து நீங்கள் ஏறி உள்ளே போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்கும். நீங்கள் அதில் ஃபுல்லாக நடந்து போகணும். கீழே ஃபுல்லாக கல்லாக இருக்கும். நடந்து போனீங்கன்னா அங்கங்கே தண்ணி இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே வேணால் உள்ளே போய்ட்டு என்ஜாய் பண்ணலாம். மீன் பாருங்கள், பெருசு சின்னதுன்னு நிறையா இருக்குது. இங்கேருந்து வீட்டுக்கெல்லாம் வேறு மீன் பிடிச்சிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மங்கி பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்விம் பண்ணி வருது. இங்கே நிறைய மங்கி இருக்குது. ஸோ சாப்பிடும் போது கேர்ஃபுல்லாக இருங்க, இல்லைனா பிடுங்கிட்டு போயிடும். நீங்கள் காலை தண்ணிக்குள்ளே வச்சிங்கன்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு ஃபுட் ஸ்பா பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த ஃபிஷ்கிட்டேருந்து. நாங்களும் கஷ்டப்பட்டு தேடி ஒரு சின்ன மீன் தான் பிடிக்க முடிஞ்சுது எங்களால். பட் நாங்கள் அது வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகல. ஜஸ்ட் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் தண்ணிக்குள்ளே விட்டுட்டோம். நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து போனதுனால தண்ணிக்குள்ளே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். பட் இது ஃப்ளோட்டிங் வாட்டருன்றதுனால நீங்கள் ரொம்பவே சேஃபான ஒரு பிளேஸாக பார்த்து நீங்கள் தண்ணிக்குள்ளே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். இங்கே நாங்கள் ஸ்லோ மோஷன் வீடியோலாம் வேறு எடுத்து ட்ரை பண்ணோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. லேடிஸ்க்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தனியாக ட்ரெஸ்ஸிங் ரூம்னு இருக்குது. அது ரூம் மாதிரி இருக்காது, கொஞ்சம் வேர்ஸ்ட்டாக தான் இருக்குது. பட் அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஜென்ஸ் எல்லாம் வெளியில் தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்களும் தடா ஃபால்ஸ் போனீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.